இங்கே வந்திருக்க எல்லாருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், காஸ்டியூம் குரூ, இயக்குனர் நண்பர்களுக்கும் வணக்கம். என்ன பேச போறேன்னு எல்லாரும் பார்க்குறாங்க. இருக்கிற பாயிண்டெல்லாம் எல்லாரும் பேசிட்டோமே, வேற ஏதாவது பாயிண்ட் வச்சிருக்காரா பார்ப்போம். ரொம்ப நாள் ஆசை ஞானவேலுக்கு. சின்ன படம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள், எங்களுக்கு நிறைய கதைகள் வந்திருக்கு. எனக்கு கதை சொல்லியிருக்காங்க, பட் அந்த கதை வந்து எனக்கு பத்தாதுன்னு தோணி இருக்கு. ஆனால் அந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி நிறைய கதைகள் வந்து போயிருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு, இந்த கதை ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாமே அப்படின்னு. சரி, அந்த மாதிரி படங்கள் வந்து நம்ம அட்லீஸ்ட் கிடைச்சா அட்லீஸ்ட் ரிலீஸ் ஆகுது பண்ணிடுவோம்னு சொல்லி முடிவு பண்ணதுதான் வந்து படங்கள் பார்க்க ஆரம்பிச்சது. அப்படிதான் வந்து வெங்கட் பிரபு கூட்டிட்டு போய் இந்த படம் பார்க்க வச்சிருந்தாரு. பார்த்து உடனே வந்து அன்னைக்கே முடிவு பண்ணி வாங்கியாச்சுன்னு சொன்னாங்க. நீ அவ்வளவு சீக்கிரமா வாங்கிட்டேன்னு சொல்றீங்க, யோசிக்கவே இல்லையா? சோ அந்த அளவுக்கு கன்வின்சிங்கா இருந்ததுக்கு அதுக்கு வெற்றிமாறன் சார் சொன்ன மாதிரி அவர் சிரிச்சே கவுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். பட் இந்த படம் நானும் பார்த்தேன். மெட்ராஸ்ல வாழ்ந்த பசங்க எல்லாருக்குமே தெரியும்னு சொன்னாங்க. நல்லவே எங்க அப்பாவும் என்ன வந்து பலவன் பஸ்ல அனுப்பிச்சிருந்தாரு. 10th இருந்து வந்து மோனே நீ பஸ்ல எல்லாம் போகணும், கார்லயே போயிட்டு இருந்தா லைஃபே கத்துக்க மாட்டேன்னு பஸ்ல அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. சோ 10th போகும்போது 11th 12th பசங்க எல்லாம் வந்து ஃபுட்பால் அடிச்சுட்டு போவானுங்க. எங்களுக்கு எல்லாம் அவங்க தான் ஹீரோ. எப்படி மச்சான் ஒரு கையிலேயே தொங்குறானுங்கன்னு சொல்லி பேசிட்டு இருப்போம். அப்ப வந்து நானும் 11th வந்தோடனே எனக்கும் கிளாஸ் எடுத்தாங்க. இந்த அவதாரில எல்லாம் வந்து பறவை எப்படி பறக்குதுன்னு கிளாஸ் எடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. உனக்கும் வயசு வந்துருச்சு, இனிமே நீயும் ஃபுட்பால் அடிக்கலாம் அப்படின்னு ஒரு தகுதியை கொடுத்து வா வச்சாரு கூட்டு போனாங்க. நின்றுகிட்டே இருந்தேன். பஸ் கிளம்ப போது வடிவேல் சார் படம் மாதிரியே தான் இருந்துச்சு. பஸ் கிளம்பிடுச்சா அப்படின்னா, கிளம்பிட்டுட்டா விடுறா போய் பிடிக்கலாம்டா, நீ ஓடிடுவா, நான் ஓட முடியாதுன்னு சொன்னேன். ஏன்னா நான் ரொம்பவே குண்டாவே இருந்து பையன், ஓடவே முடியாது. நிமிஷத்துல பஸ் கிளம்பிடுச்சு. திரும்பி பாக்குறப்ப எல்லாரும் பஸ்ல ஒட்டிட்டு போயிட்டு இருக்கானுங்க. ஏய் வாடா ஓடுறாங்க. நான் ஓடி வந்துட்டு இருக்கேன். பஸ் ஃபுல்லா பொண்ணுங்க எல்லாம் பாக்குறாங்க. தப்புன்னு ஓடி அடுத்த பஸ் ஸ்டாப்ல தான் பஸ் நான் பிடிச்சேன். சோ என்னுடைய ஃபுட்பால் கதைகள் அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து 12th வந்தோடனே நான் சீனியர் ஆயிட்டேன். அப்ப நான் பஸ்ல நிக்கிறப்போ, தயவு செஞ்சு உள்ள போயிருங்க சார், நீங்க தொங்குற இடத்துல 10 பேர் தொங்கலாம். எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அந்த தாட்ஸ் தான் ஃபுல்லா ஓடி இருந்துச்சு. சோ என்னாலே ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. வெளியூர்ல இருந்து, அதாவது மெட்ராஸ் சுத்தி இருக்கிற கிராமத்துல வாழ்ந்தவங்களால மட்டும் இல்ல, மெட்ராஸ்ல படிச்ச பசங்க எல்லாரும் ரிலேட் பண்ணிக்கூடிய எல்லா விஷயங்களும் இருந்துச்சு. முக்கியமா ஹீரோ கேரக்டர் எனக்கு இப்ப பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ இப்படித்தான் அவர் வாழ்ந்திருக்காருன்னு அப்பதான் தெரிஞ்சது. படத்துல நடிக்கல அவரு. அது இன்னொரு விஷயம், படத்துல பாக்குறப்ப நமக்கு தோணும், மச்சான் நம்மள மாதிரியே செமமக்கையா இருக்கிறான் சொன்ன. எவ்வளவு பருவம் ஆனாலும் திரும்ப ட்ரை பண்ணிட்டே இருக்கிறான், அவன் வந்து ஓயவே மாட்டேங்கிறானே. அவரை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. நானும் அப்படிதான் பண்ணோம். 10th படிக்கும்போது நினைக்கிறேன், லக்ஷ்மண் ரிபாப்ல கூட்டிட்டு போய் மச்சான் நான் அந்த பொண்ணை சைடிக்கிறேன், ஏய் நல்லா இருக்கா நானும் சைடிக்கிறேன் சொல்லி 2 பேரும் ஃபாலோ பண்ணோம். எந்த அளவுக்கு பர்பஸ் இல்லாம ஒரு வயசுல இருப்போமோ அதை இவ்வளவு அழகா அவ்வளவு ரியலா கேப்சர் பண்ணிருந்தாங்க. காம்ப்ரமைஸ் பண்ணிக்காம, ஒரு சினிமாக்கு இப்படிதான் ஃபார்மேட் இருக்கு, இப்படிதான் ட்ராலி போட்டு ஷார்ட் எடுக்கணும் இல்லாம. பிரமோத் வந்து கேமராமேன், PK வர்மான் பேர்லாம் மாத்திட்டாரு. பட் பருத்திகரன் பண்ணும்போது அவர் அசிஸ்டன்ட் கேமராமேன் ராஜி சார் கூட இருந்தவர். ஸோ அவரும் பெரிய ஸ்கூல்ல இருந்து தான் வந்திருக்காரு. டைரக்டர் எல்லாம் வந்து நிறைய டேக் போயிடுச்சுன்னா ரொம்ப சோகமா இருக்கிறப்போ அவர் தான் எனக்கு கிடைச்ச தோல். அங்கதான் சாஞ்சு கொஞ்சம் நேரம் சோகத்தை ஆத்துக்குவேன். நல்லா பண்றீங்க ஜி, நல்லா பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாப்புல. இந்த படத்துல வந்து அவ்வளவு அற்புதமா இருந்துச்சு சினிமோட்டோகிராஃபி. அது எந்த அளவுக்கு ஜாலியான படம், என்ஜாய் பண்ற படம்னு சொல்றோமோ, டெக்னிக்கல் ஃபிட்னஸும் எல்லா விஷயத்துலயுமே இருந்துச்சு. அது மேக்கிங் ஆகட்டும், யூஸ்வலான ஷார்ட்ஸ் இல்லாம வேற மாதிரி ஷார்ட்ஸ் வச்சு பஸ்ல தொங்குறதே இப்படி கேப்சர் பண்ண முடியுமாங்கிற அளவுக்கு. அதாவது சொல்லுவாங்க, பின்னாடி கிளாஸ் இருந்தா உடச்சு விட்டுருவாங்க பசங்க தொங்குறதுக்காகவே. அந்த அளவுக்கு டீடைல்ஸ் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து அந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு. ஆனா அது அவ்வளவு ரியலா எடுத்திருக்காரு. அதே மாதிரி பாடல்கள், அதாவது கானா பாட்டு நம்ம கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ப்ராப்பர் கானா கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நடுக்கடல்ல கப்பல் இறங்கி அது ஒரு வாட்டி கேட்டாலே பாடிடலாம். அந்த பாட்டு அவ்வளவு இயல்பா இருந்துச்சு எல்லா பாடல்களுமே. அதே மாதிரி மெலடி சாங்ஸ், அந்த ஓ ரிங்காரமேங்கிற சாங் ஆகட்டும், எல்லா சாங்ஸும் அற்புதமா இருந்துச்சு. கேட்கும் போது அவ்வளவு பிளீசிங்கா இருந்துச்சு. அந்த படம் பார்க்கறதுக்கு அது புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. அதுல நடக்கிற விஷயங்கள் ஆகட்டும், அதுல போயிட்டு இருக்கிற ஒவ்வொரு விஷயமும். முக்கியமா ஒரு சீன் சொல்லணும்னா வந்து, நமக்கு நிறைய விஷயங்கள் சினிமால இருந்து எடுத்துக்குவோம் லைஃப்ல தேவையான விஷயம். அதாவது எப்படி லவ் பண்றது, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா எப்படி சோகமா இருக்கிறதுன்னா கூட நமக்கு தெரியாது. லவ் சோகம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நாள் சோகமா இருக்கணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அப்பன்னு பார்த்து நல்ல ஒரு பிரியாணி வந்தா சாப்பிடறதா வேணாமா ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சீன் நமக்கே லைஃப்ல கிராஸ் பண்ணிருக்கோம். அந்த விஷயங்கள்லாம் இந்த படத்துல அவ்வளவு அற்புதமா கேப்சர் பண்ணிருந்தாங்க. அதே மாதிரி காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது கத்தியெல்லாம் ஒரு நாளைக்கு உள்ள வச்சு எடுத்துட்டு போயிருக்கோம். ரவுடி ஆயிடணும்னு நமக்கு லைஃப்ல ஒரு ஆசை இருக்கும், எப்படியாவது ஒரு ரவுடி ஆயிடணும்னு. இது எல்லாமே டீனேஜ்ல நம்ம எல்லா பசங்களும் ஒவ்வொரு பையனும் கலந்து வந்த விஷயமா இருக்கும். அது எல்லாமே இந்த படத்துல அவ்வளவு அழகா கேப்சர் பண்ணிருந்தாங்க. அதே மாதிரி பர்ஃபார்மன்சஸ் நான் மறுபடியும் கேட்டேன், காஸ்டிங் எல்லாம் எப்படிங்க பிடிச்சிங்க? ஒவ்வொரு கேரக்டர் நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருந்திருக்காங்க, அவ்வளவு அழகா நடிச்சிருக்காங்க. அவங்கள வந்து ஸ்பாட் பண்ணவே முடியல. நம்ம ரெகுலரா ஷூட்டிங்ல பாக்குற அவங்க பேக்ரவுண்ட் நடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு அற்புதமான ஆர்டிஸ்ட் அங்க பார்த்தேன். அதே மாதிரி அப்பா கேரக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு, ஐயோ
சான்ஸே இல்ல அவரு. பட் அந்த பிளேவர்ஸ் அவ்வளவு அழகா கேப்சர் பண்ணி படம் பார்க்கவே சந்தோஷமா இருந்தது. முக்கியமா அம்மாவும் ஒய்ஃபும் பார்த்தாங்க, அவங்களுக்கும் அந்த படம் பிடிச்சது, லேடிஸ்க்கும் படம் பிடிச்சது. படம் பசங்களுக்கான மட்டும் படமா இல்லாம அந்த பசங்களோட வாழ்க்கை அது நல்லா இருக்கு, என்ஜாயபிளா இருக்கு, படம் ஃபுல்லா பார்க்க முடிஞ்சதுன்னு. அதே மாதிரி டைரக்டர் வந்து வெங்கட் பிரபு அசிஸ்டன்ட்னால வந்து வெறும் பசங்களோட ஜாலியாவே கொண்டு போகாம சீரியஸான விஷயங்களும் யோசிச்சு உள்ள வச்சிருக்காரு. அது ஹியூமர்லயே கொண்டு போயிட்டாரு. பட் படம் பாக்குறப்ப நம்மளால அழகா ரிலேட் பண்ணிக்க முடியும். அந்த வயசுல நம்ம கடந்து வந்தப்ப நமக்கு இருந்த சிந்தனைகள் எவ்வளவு டிஸ்ட்ராக்டடா இருந்தோங்கிற விஷயம் எல்லாமே கேப்சர் பண்ணியிருந்தாரு. அண்ட் படம் முடிகிறப்போ நிறைவா இருந்துச்சு. ஒரு படம் பார்த்து முடிச்சப்போ ஒரு லைட் ஹார்ட்டட் பிலிம் தான், ஆனா அதுல இருக்கிற எல்லா விஷயங்களுமே ஒரு புது அனுபவம் கொடுத்துச்சு. சோ அத சுடுகிரீன் ரிலீஸ் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த படம் நிச்சயமா ஓடணும். அவர் சொன்ன மாதிரி மாசம் மாசம் ஒரு படம் ரிலீஸ் ஆனா இன்னும் சந்தோஷமா இருக்கும் எனக்கு. நடுவில் அப்படியே என் படமும் அப்படியே ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டேங்க. விஷ் தி டீம், சாங்ஸ் சூப்பரா இருந்தது, பெர்ஃபார்மன்ஸஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லியோ பத்தி சொன்னோம். லியோ ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ் வந்தப்ப நான் இருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த சுடுகிரீன் லோகோ டிசைன் பண்ணது அவர் தான் நினைக்கிறேன். அவர் டிசைனரா ஒரு நாள் வந்திருந்தாரு, அப்புறம் எடிட்டரா இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அற்புதமா இருந்தது ஒர்க். எடிட்டிங் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட், வெற்றிமான் சார் சொன்ன மாதிரி பேக் அண்ட் ஃபோர்த் போயிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து நமக்கு போர் அடிக்காம அப்படியே ஹோல்ட் பண்ணி படம் ஃபுல்லா கொண்டு போனது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ விஷிங் தம் ஆல் தி பெஸ்ட். நிச்சயமா எல்லா பசங்களுக்கும் ஃபேமிலியோட போறவங்களும் பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணி சிரிச்சுட்டு வர படமா நிச்சயமா அட்டகத்தி இருக்கும் நம்புறேன். ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும். இந்த மாதிரியான நிறைய படங்கள் நிறைய வரணும்னு ஆசைப்படுறேன். தேங்க்யூ. இதெல்லாம் நண்பர்களுக்கும் மேடைகளுக்கும் பெரியவர்களுக்கும் காலை வணக்கம். இப்போ வெங்கட் பிரபு சார் ஒரு நாள் கூப்பிட்டாரு. சார் அசிஸ்டன்ட் படம் பண்ணியிருக்காரு, அவ்வளோ பெருமை அவர் ஃபேஸில், என் அசிஸ்டன்ட் படம் பண்ணியிருக்காரு வந்து பாருங்க. அவ்வளோ அந்த பெருமைக்கு காரணம் என்னங்கிறது படம் பார்த்து முடிஞ்சப்ப தெரிஞ்சது. ஒரு ரொம்ப நான் செகண்ட் ஹாஃப் போகிறப்பவே பார்த்துட்டேன், சரி இந்த படம் வந்து நாம தான் வாங்கி பண்ணுறோம். பட் அவரு ஏதோ ரிக்வஸ்ட் மாதிரி சார் வந்து சார் அவங்களுக்கு ஏதாவது கைட் பண்ணோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. நான் சொன்னேன் இல்லை சார் படத்தை வாங்கிடலாம், நான் கூப்பிட்டு பேசுறேன்னா அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டேன். என்னன்னா 2004 இண்டஸ்ட்ரி ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்தப்ப நிறைய பேர்கிட்ட வேலை கேட்டோம். வேலைக்கு ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்டா வேலை செய்யறதுக்கு போய் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கேட்டோம். எங்கேயும் வந்து என்னடா படம் எடுக்கிறேன்ட்டு வரான், ஹீரோ சைடு சொந்தக்காரன், இது வந்துட்டு நம்மளுக்கு டேட் கிடைக்காதுன்னு யாரும் உள்ள சேர்த்துக்கல. அப்புறம் கெஞ்சி எல்லா ஆஃபீஸையும் ஏறி இறங்கி இமீடியட்டா பாணி சார்னு சொல்லிட்டு மெட்ராஸ் டாக்கீஸ்ல சார் ஒருத்தர் இருக்காங்க. அப்போ கார்த்தி அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு மணிரத்னம் சார்கிட்ட. அப்போ அவங்க சார்கிட்ட சொன்னோன்னா அவங்க ஏஎம் ரத்னம் சார்கிட்ட சொல்லி போய் பார்க்க சொன்னாங்க. போய் பார்த்தோம்னா அவர் யாரு என்ன எதுவும் தெரியாது. ரத்னம் சாருக்கு வந்து ஏஎம் ரத்னம் சாருக்கு எங்கிருந்து வர்றோம் என்னங்கிறது தெரியாது. பாணி சார் ஒருத்தரை ரெக்கமெண்ட் பண்ணி அமைச்சிருக்காரு, எதுக்கு ப்ரொடக்ஷன் கத்துக்கணுமா அப்படின்னா, இல்லை சார் இப்படி ப்ரொடியூஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். அவருக்கு சிரிப்படங்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓ அவ்வளோ ஈஸியா போச்சு அவனுக்கு ப்ரொடக்ஷனு, அதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன இருக்கு, நீ பாட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்றேன்னு வரேன். இல்லை சார் கத்துக்கலான்னு வந்தோம், செட் ஆச்சுன்னா பண்ணுவோம், இல்லாட்டி அப்படியே விட்டுட்டு ஓடிடுவோம் சார், வேற ஏதாவது பிசினஸ் பண்ணிட்டு போயிடலாம். இம்மீடியட்டா ஓப்பன் ஹார்ட்டோட வேலைக்கு சேருமான்னு சொல்லிட்டு அப்புறம் ஜாயின் பண்ணாங்க. 3.5 மாசத்துல நம்ம கத்துட்டோம். ரொம்ப ஈஸியா இருக்கும்ல, அங்க ஷூட்டிங் ஸ்பாட் போனோம்னா என்ன கேமரா வருது, காலையில எடுக்கிறாங்க, காசு செட்டில் பண்றோம் ஈவினிங் அப்படின்னு. 3 மாசத்துல பருத்திகரன் பண்றோம், அமீர் சாரோட பேசிட்டு சரி ஓகே பண்றோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பிச்சோன்னா யாரு ஃபைனான்சியல்ஸ்னா என்ன, டிஸ்ட்ரிபியூட்டர்னா என்ன, யாரு ஃபைனான்சியர் யாரு டிஸ்ட்ரிபியூட்டர் எதுவுமே தெரியாது. போயிட்டு ஒவ்வொருத்தரா அலைய விட்டாங்க, எல்லாம் அலைஞ்சு கெஞ்சி ஒரு வழியாகி ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ல ஆரம்பிச்சிட்டோம். சூர்யா சார் படமும் கூட பேரலா ஸ்டார்ட் பண்ணங்காட்டி ஃபைனான்சியல் பிரச்சனைகள் இல்லை, எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அப்புறம் ஆரம்பிச்சது பஞ்சாயத்து. படம் எடுத்துறது ஈஸி, ரிலீஸ் பண்றது தான் இருக்கிறதுலயே ரொம்ப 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 சிரமம். வெங்கட் பிரபு சார் படம் காமிச்சோன்னா வாங்குறேன்னு முடிவு பண்ணிட்டோம். அது மெயின் அந்த முடிவுக்கு என்ன காரணம்னா, அந்த படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கும் ஒரு ஸ்டார் படம். சூர்யா சாருங்கிறது ஒரு பெரிய ஸ்டார், கார்த்திக் சார் ஒரு எக்ஸ்பெக்டேஷன், பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இருந்தும் கூட அவ்வளோ சிரமங்கள். ஒரு 1 இயருங்கிறது ஆல்மோஸ்ட் ஒரு மரண போராட்டம் அளவுக்கு ஒரு பிரச்சனைகள். எங்க போனாலும் ஒரு பஞ்சாயத்து, ஏதோ ஒரு பிரச்சனை, கவுன்சில், அது இது எல்லாம் பார்த்தாச்சு சார். அப்ப எனக்கு படம் பாக்குற வரைக்கும் எல்லா ஸ்டாரும் தெரிஞ்சாங்க. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குமார் சார் மட்டும் தெரிஞ்சாரு, யாரும் தெரியல. பட் அவங்க ஃபைனான்சியலி ஸ்ட்ராங்கா இருப்பாருன்னு நினைச்சிட்டு அப்புறம் அடுத்த நாள் மீட் பண்ணோம்.
ஸ்ட்ராங்கு தான் அவரு. ஏன்னா எந்த கடனும் வாங்காம எல்லாம் கை காசை போட்டு பக்காவா எடுத்திருந்தாரு. பட் ஓட விட்டுருக்குறாங்க. ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சப்ப பெரிய போராட்டத்தை தாண்டி வந்துட்டு இருந்தாரு. அப்ப பேசினப்ப தெரிஞ்சது. இம்மீடியட்டா நான் ஒரு பிரைஸ் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் என் கூட இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்க, என்ன சார் அவரு டிஸ்ட்ரிபியூஷன் வந்தவரை போய் நீங்க விலை கொடுத்து ரிஸ்க் எடுக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரே இது என்னன்னா, அன்னைக்கு பருத்தி வீரன் டைம்ல எனக்கு யாராவது அப்படி கிடைச்சிருந்தாங்கன்னா ஒரு 1 இயர் ரொம்ப நிம்மதியா வாழ்ந்திருப்பேன். எல்லாம் ஃபேமிலி லைஃப்ல இருந்து எல்லாம் டிஸ்டர்ப் ஆச்சு. அது ஒரு விஷயம் தான் எனக்கு மைண்ட்ல பட்டுச்சு. அதனால அவர் தொடர்ந்து குமார் சாரும் பெரிய பெரிய வெற்றிகள் தரணும், நல்ல நல்ல படங்கள் எடுக்கணும், எங்களையும் கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் டீம் ரஞ்சித் சாருங்க, படம் வந்து நான் ஒரு காலேஜ் டைம்ல ஒரு சந்தோஷம் வரும். ஸ்கூல் முடிச்சுட்டு நான் காலேஜ் போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் வரும். அப்புறம் திருப்பி ஃபர்ஸ்ட் பைக் வாங்குறப்ப, முதல் வண்டி எடுக்கிறப்ப ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்காது. அது திருப்பி நீங்க பென்ஸ் காரே வாங்கினா கூட அந்த ஃபர்ஸ்ட் டைம் பைக் வாங்கினப்ப கிடைச்ச சந்தோஷம் கிடைக்காது. அந்த மாதிரியான உணர்வுகள் நம்மளுக்கு லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்கிற விஷயங்கள், அதை அச்சீவ் பண்றப்ப நம்மளுக்கு ஒரு பொண்ணு நம்மளை திரும்பி பார்க்கறப்ப ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயத்துக்கு தான் அந்த மரியாதை உண்டு. அந்த ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கிடைச்ச ஃப்ரெஷ்னஸ், கிடைச்ச சந்தோஷத்தை இந்த படம் பார்த்தப்ப நம்மளால உணர முடியுது. அது ரொம்ப அப்சல்யூட்டா நம்மளை என்டர்டைன் பண்ணி அவ்வளோ யதார்த்தத்தை கொட்டியிருந்தாரு. மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், ஃப்ரெண்டு PK வர்மா சார் ஆகட்டும், லியோ ஆகட்டும், ராமலிங்கம் சார் ஆகட்டும், எல்லாரும் வந்து அவங்களுடைய பெஸ்ட் இந்த படத்துக்காக, இந்த படத்துக்கு என்ன ரிக்வயர்டோ 100% மேக்ஸிமம் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ண CV குமார் சாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் இந்த படத்துடைய பார்த்துட்டு ரசிச்சு இந்த படம் பெருசா ஜெயிக்கணும்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் வெற்றிமாறன் சார், வெங்கட் பிரபு சார், ராஜேஷ் சார், பாண்டியராஜ் சார், கார்த்தி சார், எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் தாண்டி படத்தை நாம பார்த்துட்டு நல்லா இருக்கு கொண்டாடுறோம் அப்படின்ட்டு இல்லாம, இந்த படத்தை பெரிய படமாக்கி இந்த இத்தனை உழைப்புக்கும் வெறும் காசு ரீதியா மட்டும் இல்லாமல் இதை வந்து ஒரு கலை வடிவமா இதை வந்து ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்த்து இந்த மாதிரி நல்ல தரமான படங்கள் வர்றதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறது பத்திரிகை, தொலைக்காட்சி, இதெல்லாம் தான். உங்களுடைய சப்போர்ட் ஃபுல்லா இந்த படத்துக்கு இருந்து நல்ல படைப்புகள் ஃபியூச்சர்ல வந்து பெரிய லெவல்ல கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.